ஒரு மாடு மாடு இருக்கணும் மாடு இருந்தா தான் தோட்டமா தெரியும். இல்லாட்டி அது தோட்டம் மாதிரி தோட்டம் மாதிரி தெரியாது. அப்புறம் வேலை இருக்குமல்ல, அதெல்லாம் பாரு மசால் புல் இருக்குது, கொண்டு வந்து தண்ணி போட்டு பொழுது போக அந்த ஒரு மாடு போலாம் வரலாம். சரிங்க ஐயா. ஐயா பேருங்க? கோபால். ஐயாவுக்கு வயசுங்க? எனக்கு 60 ஆச்சுங்க. 60. நீங்கள் வந்து செம்பரி ஆடு வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் ஒரு 15 ஆடு. திரும்ப ஒரு நாளே வரவா 2 நாளே வரவா. சரி, இப்போ 15 செம்பரி ஆடு வந்து நீங்கள் எப்படி வளர்த்துட்டு இருக்கீங்க? என்ன காலையில் மேய்க்குவேன், அப்புறம் சாயங்காலம் நேரம் மேய்க்குவேன், மத்தியான நேரம் ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டு, தலதாம கொண்டு வந்து போட்டு பார்க்கணும். எப்படி போகுதுங்க? அதாவது இந்த ஆடு மேய்க்கிற தொழில் வந்து நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருக்குது. ஏதோ 2.5 வயசுக்கு அது சரியா இருக்கு. சரிங்கய்யா. உங்கள் வயசுக்கு பத்தாது. எங்கள் வயசு பணக்காரன் வித்து பணம் வச்சிருக்கிறேன். வயிறு கொடுத்துருக்குற ஆண்டவன் அதனால எல்லாருக்கும் அப்படி கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மட்டும்தான் வயிறு கொடுத்துருக்காருங்களா? எல்லாருக்கும் வயிறு இல்ல, எங்களுக்கெல்லாம் வயிறு இல்ல, அதான் கேட்டோம். உங்களுக்கு மட்டும் வயிறு. என்ன நீங்க எந்த ஊரு? அதனாலதான் ஆடு மேய்ச்சிட்டு